இயர் எண்டுக்கு வந்தாச்சு. திரும்பி பார்த்தா இந்த வருஷத்தோட பெஸ்ட் மூமெண்ட் என்னோட இந்த பிஸ்னஸ் ஜர்னி தான். ஒரு சின்ன ஸ்டார்ட் அப்போட பிக் மைல்ஸ்டோன். நம்மளோட ஃபர்ஸ்ட் வெல்க் ஆர்டர் ஸ்டோரி இது. இந்த கஸ்டமர் அவங்க பேபி கிராடில் ஃபங்க்ஷன் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்காக 75+ கஸ்டமைஸ் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 5 டிஃப்ரெண்ட் காட் பிக்ஸில் அவங்க பேபி நேமோட வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நீட்டாக செப்பரேட் பேக்கிங் கவரில் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே பயோவில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நடந்த பெஸ்ட் மொமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.